சுட சுட உங்களுக்காகவே iQOO Neo 10 பிராண்ட் தான் அமைச்சிருக்காங்க. நம்ம போய் சொல்லலாம் வீடியோ போட வேணாம், பிரிச்சிடலாமா? SFX-கெல்லாம் வைக்கவே வேணாம், நானே கொடுத்துட்டேன். வா, என்ன ஒரு கலர் காம்பினேஷன் நீங்க பாருங்க. ஒரு TPU கேஸ் இருக்கு, டைப் சி சார்ஜர், 120 வாட்கான சார்ஜருங்க. அது சிம் அட்ஜஸ்டர் பின்னும் இருக்கு. 30,000 ரூபாய் பட்ஜெட்ல என்ன வேணும்? புத்தம் புதிய Snapdragon 8 Gen 4 ப்ராசஸர், 7000 mAh பேட்டரி, 144 Hz ரெஃப்ரெஷ் இருக்கக்கூடிய டிஸ்பிளே. அண்ட் இந்த பட்ஜெட்ல ஒரு பீஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் போன் தான் அது. ஒரு சில விஷயங்களை மட்டும் பார்த்துருக்கணும், அது என்னன்றதை வீடியோ போக போக சொல்றேன். மல்டிமீடியா எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாவே இருக்கு. காரணம் இந்த டிஸ்பிளே பாருங்க, கிட்டத்தட்ட பெசிலே இல்லாத அளவுக்கு இருக்கு. 1.5K ரெசல்யூஷன்ல 5500 நிட்ஸ்க்கான பீக் பிரைட்னஸோடவே வருது. அண்ட் ரீசெண்டா ஒரு சில போன்ல இந்த OTT-க்கான HDR சப்போர்ட்டே வராது. பட் இதுல HDR சப்போர்ட் இருக்கு. யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ் ரெண்டுத்துலயுமே இருக்கு. அதோட எக்ஸ்பீரியன்ஸுமே நல்லா இருந்துச்சு. வியூயிங் ஆங்கிளா இருக்கட்டும், கலர்ஸ் பாப்அப் ஆகிறதா இருக்கட்டும், ரெண்டுமே சூப்பர். அப்ப HBM பாத்தீங்கன்னா 2000 நிட்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனா இது இந்த செக்மெண்ட்ல இதுதான் பிரைட்டஸ்ட் டிஸ்பிளே அவங்க கிளைம் பண்றாங்க. பட் அவங்க கிளைம் பண்ணா போதுமா? நமக்கும் அப்படி இருக்கணும்ல. இன்டோர்லயும் யூஸ் பண்ணோம், அவுட்டோர்ல டைரக்ட் சன்லைட் விசிபிலிட்டியும் பார்த்தோம். ரெண்டுமே நல்லாவே இருந்தது. சரி, அப்ப PWM டிமிங் ஏதாச்சும் கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கும்போது 4320 ஹெர்ட்ஸ்க்கான PWM டிமிங் கொடுத்துருக்காங்க. பிளஸ் 144 ஹெர்ட்ஸ்க்கான ரெஃப்ரெஷ் இருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா? 120 தான் நார்மல் UI ல இருக்கும். 144 வேணும்னா அது கேமிங் அண்ட் ஒரு சில ஆப்ஸ்க்கு வரும். BGMI ல 144 ஹெர்ட்ஸ்க்கான ரெஃப்ரெஷ் சப்போர்ட் இருக்கு. பிளஸ் 144 FPS-க்கான சப்போர்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அவுட் ஆஃப் த பாக்ஸ்ல நமக்கு BGMI ல 120 ஹெர்ட்ஸ்க்கான சப்போர்ட் மட்டும் தான் வரும். பட் நம்ம கேம் பிளே இன்டர்போலேஷன்ல ஆன் பண்ணும் பட்சத்துல நமக்கு 144 ஹெர்ட்ஸ்க்கான சப்போர்ட் வந்துடும். சரி, இப்போ 1 ஹவர்க்கான கேம் பிளேல எங்களுக்கு 20% பேட்டரி ட்ராப் இருந்தது. கேம் பிளே எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதுக்கான காரணம் போன் இப்படி பிடிச்சு விளையாடும் போது பிடிச்சு ஹோல்ட் பண்ணி விளையாடக்கூடிய அந்த எக்ஸ்பீரியன்ஸும் நல்லா இருக்கு. பிளஸ் கேம் பிளேலையுமே எந்த ஒரு ஃப்ரேம் ட்ராப்ஸும் கிடையாது அண்ட் எந்த ஒரு லேகுமே இல்லை. அண்ட் சிந்தட்டிக் பெஞ்ச் மார்க்கை பொறுத்த வரைக்கும் AnTuTuல அரௌண்ட் 2 மில்லியன் கிட்ட ஸ்கோர் வருது. 3D எக்ஸ்ட்ரீம் ட்ரஸ்ட் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 64% வருது. CPU த்ராட்லிங்கை பொறுத்த வரைக்கும் 66% இருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு ஈக்குவலா இருக்கும்னா கிட்டத்தட்ட 8 Gen 3 அளவுக்கே இருக்கும். இன்ஃபேக்ட் சொல்ல போனா இது அதை விட கொஞ்சம் பெட்டரா இருக்கிற மாதிரி இருக்கு. பட் இது எங்களுக்கு இனிஷியல் இம்ப்ரெஷன்ஸ் மட்டும் தான். ஃபுல் இன்டெப்த் ரிவ்யூ பண்ணும்போது எக்ஸாக்டா எப்படி இருக்குன்றத பிரிச்சு மேஞ்சி சொல்றேன். பட் இப்போ இந்த கேம் பிளே, பெஞ்ச் மார்க் இதெல்லாம் எந்த அளவுக்கு கொதிச்சுன்னு கேட்டீங்கன்னா ஹீட்டிங் அப்படின்றது மேக்ஸிமம் இல்லைங்க. எங்களுக்கு ஃபீல் ஆனது வெறும் 41 டிகிரி தான், அதுவும் ரூம் டெம்பரேச்சர்ல, ஏசி ரூம்ல கிடையாது. ஸோ அதனால தான் CPU த்ராட்டில்ல கொஞ்சம் ட்ராப் இருந்ததுன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த Snapdragon ப்ராசஸர் இது வரைக்கும் நாங்க டெஸ்ட் பண்ண வரைக்கும் ரொம்ப இம்ப்ரெசிவாவே இருக்கு. போக போக இன்னும் ஆப்டிமைஸ் பண்ணாங்கன்னா இன்னுமே நல்லா இருக்கும். அண்ட் இந்தியாவில் இந்த போன்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ப்ராசஸரை லான்ச் பண்றாங்க. கூடவே சப்போர்ட் பண்றதுக்கு நமக்கு அந்த Q1 சிப் இருக்கும் இல்லைங்களா, அதுவுமே இருக்கு. ஸோ இன் அண்ட் ஃபீலை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. காரணம் இந்த சைட்ஸ் எல்லாம் கர்வா இருக்கிறதுனால. அண்ட் வெயிட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு 190 கிராம் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். பட் போட்டு பார்த்தா சர்ப்ரைசிங்லி ஷாக்கிங். ஏன்னா வெயிட் கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. பட் அந்த மாதிரி தெரியலீங்க. அண்ட் வெயிட் டிஸ்ட்ரிபியூஷனுமே ஓரளவுக்கு வந்து நல்லா பண்ணிருக்காங்க. உங்களுக்கு பின்பக்கம் சைட்ஸ் எல்லாமே வந்து பிளாஸ்டிக் ஃப்ரேம்ஸ் தான். ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரொடக்ஷனுக்காக இதுதான் இருக்கு. சரி, இப்போ பின்னாடி கேமரா மாடியூல பார்க்கும்போது எங்க இருந்து இந்த இன்ஸ்பிரேஷன் வந்திருக்குன்னு தெரியல. எஸ், இவங்களுடைய ஃபிளாக்ஷிப் ஸ்மார்ட் போன் iQOO 13 அந்த கேமரா இன்ஸ்பிரேஷன் தான். கேமரா டிசைன் மட்டும் தான். கேமரா என்னன்னு பாத்தீங்கன்னா 50 மெகாபிக்சலுக்கான Sony IMX 882 OA சப்போர்ட்டோட வருது மெயின் கேமரா. ரெண்டாவதாக 8 மெகாபிக்சலுக்கான அல்ட்ரா வைட். அவ்வளவுதான், ரெண்டே கேமரா தான். செல்ஃபியை பொறுத்த வரைக்கும் 32 மெகாபிக்சலுக்கான கேமரா இருக்கு. ஒரு டெலஃபோட்டோ கொடுத்துருந்தா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். பட் அது மேல இருக்கிறது பாத்தீங்கன்னா வெறும் டிசைன் மட்டும் தான். சரி, இந்த கேமரால எடுக்கக்கூடிய சாம்பிள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா iQOOல கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு கேமரா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. உண்மையாவே வந்து நல்லா வந்திருக்கு. இன்ஃபேக்ட் கலர்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா பூஸ்ட் ஆகி வந்தாலுமே பார்க்கிறதுக்கு நல்லா இருக்கு. டீடைல்ஸ் நல்லா இருக்கு. டைனமிக் ரேஞ்சுமே நல்லா இருக்கு. சோ இது இப்போ இனிஷியல் இம்ப்ரெஷன்ஸ் மட்டும் தான். இன்னும் இன்டெப்தா டெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கு. அப்போ இன்னும் ஃபுல்லா எல்லா கண்டிஷனுமே டெஸ்ட் பண்ணிட்டு எக்ஸாக்ட்லி எப்படி இருக்குன்றத சொல்லிடுறேன். பட் உங்களுக்கு அந்த ஃபுல் ரிவ்யூ வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் கொடுங்க. உங்களுக்கே தெரியும் நம்ம டார்கெட் என்னன்னு. வந்த உடனே உங்களுக்கான ரிவ்யூவை கொண்டு வந்து இல்ல வேற ஏதாச்சும் ஸ்மார்ட் போன் கம்பேரிசன் வேணுமா அப்படின்றதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் வீடியோன்னு பார்க்கும்போது உங்களுக்கு 4K 60 FPS-க்கான சப்போர்ட் இருக்கு, போத் ரியர் அண்ட் ஃப்ரண்ட். 4K 60 FPS ஷூட் பண்ணிருக்கேன். ஆக்சுவலி சன்னு இல்லை வந்து பார்க்கறதுக்கு. ஆனால் சன் இந்த பக்கம் தான் இருந்துச்சு. இப்போ ஸ்கின் டோன் எல்லாம் கலர் ப்ராசஸிங்லாம் எப்படி இருக்குது, என்னோட சவுண்ட் ஆடியோ எந்த அளவுக்கு கேட்குது, வாய்ஸ் நல்லா கேட்குதா, பின்னாடி நாய்ஸ்லாம் எந்த அளவுக்கு ரிமூவ் ஆகுது. ஃப்ரண்ட் ஃபேஸிங் கேமரா இதுலேயுமே சர்ப்ரைசிங்லி 4K 60க்கான சப்போர்ட் இருக்குது, நல்ல விஷயம். அண்ட் இப்போது பின்னாடி செடியெல்லாம் இலையெல்லாம் எப்படி தெரியுது, மேலே இருக்கிற பூ பின்னாடி மறைஞ்சிட்டான். இப்போ ஆடியோ எப்படி கேட்குதுன்றது சொல்லுங்கள். அவுட் ஆஃப் த பாக்ஸ்ல நமக்கு Android 15 கொடுத்துருக்காங்க. அதற்கு மேல FunTouch OS 15 கொடுத்துருக்காங்க. ஒரு சில ப்ளோட்வேர்ஸ் இருக்கு, நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். அண்ட் ஹாட் ஆப்ஸ், ஹாட் கேம்ஸ் இதெல்லாம் இல்ல. அண்ட் இதுல ஒரு சில AI ஃபீச்சர்ஸ் இப்போ புதுசாகவும் கொண்டு வந்திருக்காங்க, என்ஹான்ஸும் பண்ணிருக்காங்க. AI எரேசர் இருக்கு, இப்போ நீங்க பீப்புளையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். லைவ் கட் அவுட்கான ஆப்ஷனும் இருக்கு.
மூன்றாவதா ஏஐ இமேஜ் எக்ஸ்பேண்டர் அதுவுமே இருக்கு. இது நிறைய கேசஸ்ல நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மற்றபடி சர்க்கிள் டு சர்ச், ஏஐ கால் ட்ரான்ஸ்லேஷன் இது எல்லாமே இருக்கு. அண்ட் ஓஎஸ்ன்னு பார்க்கும்போது 3 ஓஎஸ் அப்டேட் ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. 4 வருஷத்துக்கான செக்யூரிட்டி அப்டேட் மட்டும் தான் இருக்கு. இந்த பட்ஜெட்ல இன்னொரு வருஷம் கொடுத்துருந்தாங்கன்னா எக்ஸ்ட்ராவா இது நல்லா இருந்திருக்கும். இந்த ஃபார்ம் ஃபேக்டர்ல இந்த வெயிட்ல பேட்டரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7000 mAh பேட்டரி பிளஸ் 120 வாட்கான ஃபிளாஷ் சார்ஜரை இதுலயே தராங்க. மற்றபடி IP65 ரேட்டிங் இருக்கு. Wi-Fi 7 கொடுத்துருக்காங்க, which is a good one. அண்ட் ப்ளூடூத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 5.4 இருக்கு. 5G பேண்ட் 16 இருக்குங்க. மொத்தமாக 4 வேரியண்ட்ல லான்ச் பண்றாங்க. பேஸ் வேரியண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8GB RAM 128GB மாடல். இந்த 128GB மாடலில் மட்டும்தான் UFS 3.1 இருக்கு. அண்ட் இதற்கு மேலே இருக்கக்கூடிய மற்ற எல்லா வேரியண்ட்லையுமே உங்களுக்கு UFS 4.1 ஸ்டோரேஜ் கொடுக்குறாங்க. அண்ட் ரேமை பொறுத்த வரைக்கும் நம்ம கேமிங் ஸ்மார்ட் ஃபோனில் பார்த்துருக்கோம் இல்லையா, LPDDR5X Ultra அது கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பிரைசிங் ஸ்டார்ட் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா 32,000 ரூபாய். உங்களுக்கு இனிஷியல் ஆஃபரோட சேர்த்து பார்க்கும்போது 29,999 ரூபாய்க்கு வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. என்னுடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனை வச்சு பார்க்கும்போது கூட இந்த பிரைசிங் இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்கு ஓரளவுக்கு ஒரு நல்ல பிரைசிங் மாதிரி தான் தெரியுது. உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை சொல்லுங்க. பட் ஃபுல் ரிவ்யூ வேணுமான்றதையும் கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க.